வணக்கம் குமுதம் சிநேகிதிகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெனரல் இன்ஃபர்மேஷன். அதாவது ஒரு சில பேருக்கு விக்கல் கண்டினியூவா எடுத்துட்டே இருக்குங்க. ஸோ அந்த விக்கலை தடுக்கிறதுக்காக அவங்க நிறைய தண்ணி குடிச்சாலுமே அந்த விக்கல் நிற்காது. ஸோ அந்த மாதிரி விக்கல் கண்டினியூவா இருக்கும்போது அந்த விக்கலை தடுக்கிறதுக்கான ஒரு சிம்பிளான ஒரு நிவாரணம் வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜீரணத்தை தூண்டக்கூடிய பொருள். மேலும் விக்கலை சரி செஞ்சுட்டு வயிற்றில் உள்ள உட்பகுதி இதமளித்து தேவைக்கு அதிகமான அமில சுரப்பை வந்துட்டு சரி செய்யுது. சில ஏலக்காயை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காயை நசுக்கிட்டு தண்ணியில நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் குளிர விட்டுட்டு நீங்க குடிச்சீங்க அப்படின்னா உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் நம்ம டெய்லியும் பார்க்கலாம். மேலும் எழுந்திருங்க நம் குமுதம் சிநேகிதியில்.